லூன் பறவை மீன்களையோ தவளையோ எதை சாப்பிட்டாலும் கூடவே ஒரு கூழாங்கல்லையும் விழுங்கி விடுகின்றன. இரையின் எலும்புகள் விரைவில் நொறுங்கி சமிபாடடைவதற்காகவே கற்களை விழுங்குகின்றன. இதன் ஒலி மனிதர்களை பயமுறுத்துவது போல் இருக்கும். வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் வடபகுதிகளில் வாழும் கடல் பறவை லூன். இது வாத்தை விட சற்று பெரிதாக இருக்கும். நீரின் ஆழப்பகுதி வரை மூழ்கி தன் இரையை பிடிக்கும் திறன் கொண்டது. இதன் அலகு ஈட்டி முனையைப் போல மிகவும் கூர்மையாக இருக்கும்.